Assalamu alaikum. Welcome to Saj Kitchen. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா பெப்பர் சிக்கன் சுக்கா தான் பார்க்க போகிறோம். இந்த பெப்பர் சிக்கன் சுக்கா செய்கிறதுக்கு இந்த சிக்கனில் வந்து நம்ம சில்லி பவுடரே சேர்க்க போகிறது கிடையாது. சில்லி பவுட்ரு சேர்க்காம தான் வந்துட்டு சூப்பராக செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பெப்பர் சிக்கன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ஈஸியான பெப்பர் சிக்கன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரொம்பவே டேஸ்டியான ஈஸியான பெப்பர் சிக்கன் சுக்கா செய்கிறதுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, இந்த மூணையும் வந்துட்டு ஒரு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி சேர்க்கும்போது சிக்கன் டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ இது 1 நிமிஷம் போல் வறுத்தாச்சு. இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்துட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. இல்லை அடுத்ததாக 1.5 டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு, இது ரெண்டையும் வந்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா இந்த மாதிரி நல்லா வந்துட்டு குக் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காது. சேம் டைம் வந்து சீக்கிரம் இந்த பச்சை வாசனை போய் நம்மளோட டிஷ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணியாச்சு. இதில் அடுத்ததாக வந்துட்டு 4 பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்தா போதும். இப்போ பச்சை மிளகாயும் சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்தாச்சு. இதில் அடுத்ததாக வந்துட்டு இப்போ நான் 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ 3/4 கிலோ சிக்கனும் வந்துட்டு சேர்த்தாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் அடுத்ததாக வந்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம வந்து மிளகு ஜீரகம் சோம்புலாம் வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த பொடி இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லா பொடியும் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. நான் 3/4 கிலோ கரெக்டான மெஷர்மெண்ட் தான் எடுத்தேன். ஃபுல்லாக அரைச்சாச்சு. இந்தமாதிரி நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சிக்கோங்க. அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் அடுத்ததாக வந்துட்டு ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 டம்ளர் தண்ணி நம்ம கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம். ரொம்ப ட்ரையாக தான் இருக்கணும். அதனால் ஒரு 1/4 டம்ளர் சேர்த்தா மட்டும் போதும். நான் அடி பிடிக்காமல் இருக்கும், அதுக்காக தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் அடுத்ததாக வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே வந்துட்டு இந்த சிக்கனில் ஃபுல்லாக கோட் ஆகணும். இதுதான் சிக்கன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு லெட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ இந்த சிக்கன் வந்துட்டு ஒரு 15 நிமிஷம் வந்துட்டு நல்லா குக் ஆகட்டுங்க. 15 நிமிஷத்தில் வந்துட்டு அப்பப்போ கொஞ்சம் கிளறி விடுங்க. ஒரு 2-3 டைம் வந்து கிளறி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. என்னோடய சிக்கன் வந்து சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ இதில் அடுத்ததாக ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி லாஸ்ட்டாக கருவேப்பிலை சேர்க்குறதால சிக்கனோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து சிக்கனில் இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன். இப்போ நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துட்டோம். சேர்த்ததுக்கப்புறம் இது அப்படியே வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மூடி போட்டுலாம் மூட தேவையில்லை. அப்படியே 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இருந்தது அப்படின்னா அந்த கிரேவி ஃபுல்லாக வந்துட்டு சிக்கன் அப்சர்வ் பண்ணிக்கும். நல்லா ட்ரையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த கிரேவி ஃபுல்லாக சிக்கன் அப்சர்வ் பண்ணிடுச்சு. நல்லா ட்ரையாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ரொம்பவே சூப்பரான பெப்பர் சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான்.
இப்போ ரொம்பவே டேஸ்டான சூப்பரான பெப்பர் சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த பெப்பர் சிக்கன் சுக்காவை நம்ம வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம், ரசம் சாதம், கிச்சடி, பிரியாணி, புலாவ் இதோடலாம் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெஷர்மெண்ட்டோட கொடுத்துருக்கேன். பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு பெரிய லைக் கொடுங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சாஜ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் வேறு புதிய ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.